ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹாப்பி ஈட்டிங் வித் பார்கவி. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான வெஜிடபிள் சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சூப்புக்கு இப்போது கேபேஜ், பீன்ஸ், கேரட் துருவி எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு நான் தட்டி தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் அரைச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் குக்கரில் எல்லா வெஜிடபிள்ஸையும் நம்ம லைட்டாக வதக்கிக்கணும். உங்களுக்கு வேணால் இன்னும் ப்ராக்கலி, க்ரீன் பீஸ் இதை மாதிரி வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு நம்ம வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணி வதக்கணும். நான் ஒரு மீடியம் சைஸில் இருக்க ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். வெங்காயம், தக்காளி வதங்கினதுக்கப்புறம் எல்லா வெஜிடபிள்ஸையும் ஆட் பண்ணி லைட்டாக வதக்கிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு ஆட் பண்ணணும் இதில். ஸோ நான் 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸையும் இதில் சேர்த்துட்டேன். வெஜிடபிள்ஸ் லைட்டாக வதங்கினதும் துவரம்பருப்பையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் ஆயில் எதுவும் யூஸ் பண்ணல, 2 ஸ்பூன் கீ மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சூப். சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே இதை எடுத்துக்கலாம். டயட்டில் இருக்கவங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ சூப்புக்கு தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேக வைக்கணும். இப்போ லிட்டு க்ளோஸ் பண்ணி 6லேருந்து 7 விசில் வர வரைக்கும் வெஜிடபிள்ஸை நல்லா வேக வைக்கணும். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இதை நான் அந்த ஸ்ட்ரெயினரில் ஊற்றி நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறேன். நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம அந்த சூப் எடுக்கிறோம். உங்கள்கிட்ட பொட்டேட்டோ ஸ்மாஷர் இருந்தால் அதால் கூட ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா ஸ்மாஷ் பண்ணி சூப்பெல்லாம் எடுத்தாச்சு. இதில் தேவையான அளவுக்கு சால்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறோம். அந்த மீதி இருக்க வெஜிடபிள் பல்ப்பை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சப்பாத்தி போடும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது அந்த வெஜிடபிள் பல்ப்பையும் அது கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ சூப்பில் 2 ஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணுறேன். சூப் இப்போ ரெடி. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளும் போட்டு இதை சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த சிம்பிளான ஹெல்த்தியான சூப் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டேக் கேர், ஹாப்பி ஈட்டிங்.